நான் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பர் சார். நான்லாம் படத்துக்கு வருவேனான்னு யோசிச்சுன்னு இருந்தேன். எல்லோரும் பார்த்து கை தட்டி தான் சந்தோஷம். என்னுடைய அங்கே படம் வந்து ஸ்க்ரீன்லேயே என்னுடைய படம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏவா எதுக்கு தெரியுமா சார், என்ன ஓட்ட கோல் கான்ட் இவருக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால யாரு ஒரிஜினல் யாரு டூப்ளிகேட்னே தெரியல சார். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி செம்மையா பண்றீங்க சார். சார் எங்க சார் லைட்டாக கொஞ்சம் வாய்ஸ் எடுங்களா. தம்பி, ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வெஷ்டி மாதிரி நனையிறதுன்னு தெரியாது, காயறதுன்னு தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேலே பட்ட புடவை மாதிரி கச்சாலும் தெரியும். ஆக்டிங். ஸோ ஆக்டிங்கில் எப்படி சார் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு? எனக்கு சின்ன வயசுலேருந்தே சினிமா நிறைய பார்ப்பேன். ஸ்கூல் போகிறப்பெல்லாம் கட்டை தான் சினிமா போயிருக்கேன். உண்மைதான். எனக்கு பிடிச்ச நடிகர் ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவன் இன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. இப்போ நீங்கள் தூங்கி ஏஞ்சோடனே உங்களோட கண்ணுக்கு முன்னாடி 10 கோடி ரூபாய் இருக்குது பேக்கில். உங்களோட ஃபஸ்ட்டு மூவ் என்ன சார் இருக்கும்? இல்லை, ஸ்கிரிப்டெல்லாம் கிடையாது. அந்த சமயத்தில் யார் என்ன பேசுகிறாங்களோ அதுதான் வருது. எழுதி வச்சாலும் பேசுறது கிடையாது. உண்மையா சார்? அது உண்மைதான். ஸ்கிரிப்டடே கிடையாது. கௌரவம் சிவாஜி கணேசன் குளிச்சுட்டு வந்துட்டார். எனக்கு இன்னி பெரிய வேலையை வச்சுட்டாரு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு குளிப்பாட்டு வராரு, குளிச்சுட்டு வராரு. மாஸ்க்கே போட மாட்டேன். மேக்ஸிமம் நம்ம வீடு தானேன்ட்டு எந்த அளவுக்கு எங்கள் அப்பா வேறு லெவல் பண்ணியிருப்பாருன்னு மாஸ்க் போட்டிருப்பேன். அப்பாடி சூரியவில் இருக்கான் பாருங்களேன். சூரிய எங்கே இருக்க? ஒரு நாளில் ஒரு நாள் என்ன இல்லை ஒரு நாளில் ஒரு நாள் அந்த கரண்ட்லேயே நோண்டின்னு இருக்கான். அவங்க அப்பா டிஃபன் தரணும். இன்னும் குணத்து திருப்பதி கிளம்பிடுவேன். நான் அங்கேருந்து விஷ் பண்ணுங்க என்னையும் எங்கள் ஒய்ஃபையும். சூர்யா அப்பா நல்லா இருக்கணும். நாங்கள் பத்திரமா திருப்பதி போயிட்டு வந்துட்டு வேண்டிங்க. ஒரு நாளில் ஒரு நாள் மாரவழி எனக்கு ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணுங்க. நம்மளை சமாளிப்பாங்க. எப்பாடி அம்மா மூச்சாங்க சாமி. ஐயா சாமி, உங்களோட சாமி, இந்த சாமி போட்டு சாமி சனிக்கிழமை தலை ஊற்றியாச்சு. சூரிய மாமனார் ஆகிட்டான். இப்போ எங்கள் அப்பாவுக்கு டிஃபன் தரணும், சூரிய டிஃபன் தரணும். இதெல்லாம் முடிச்சு கிளம்புறதுக்கு கரெக்டாக 12 ஆகிடும். ஓகே, இட்லி வடை டெய்லி சொல்லிடுறாரு. சாப்பிடுங்க. கஷ்டமோ நஷ்டமோங்க, கஷ்டப்பட்டாலும் அவர் இஷ்டப்பட்டது சாப்பிட்றாருல, அவ்வளோதான். நான் ஒரு 10 நிமிஷம் க்ளீன் பண்ணுவோம், 20 நிமிஷம் க்ளீன் பண்ணுவோம்னா இவர் திருப்தியாக சாப்பிட்றாருல. சரி திருப்பதி போகிறோம். கை சரியாச்சு. புத்தூர் கடை சரியாயிடுச்சு. அதான் திருப்பதி போகிறோம். திருப்பதி போகிறதுக்கு காரணம் வந்து கை சரியாச்சு. அது ஒன்று. பையனுக்கு வந்து பொண்ணு பார்த்துன்னு இருக்கோம். நல்லபடி பொண்ணு ஆகணும்னு சொல்லிட்டு தான் திருப்பதி வேண்டதுக்கு போகிறோம். நீங்களே எங்கள் போச வேண்டிங்க. ஓகேவா? உங்களுக்கோசம் நான் வேண்டிக்கிறேன். மடி மோட்டர் முடிச்சா சூரிய மோட்டர் முடிச்சா. ஆமாம் சாய்ராம், எங்கள் வீட்டில் மோட்டர் சுவிட்ச் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. வாங்க நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் இருந்துட்டு போங்க. மோட்டர் சுவிட்ச் எங்கே இருக்குது எல்லாம் தெரியும் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு. காஃபி கட்ட வண்டி
வா பின்னாடி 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 வா வா பின்னாடி வா மல்லம் கொஞ்சம் கஷ்டப்படும். நம்ம இன்றைக்கி எதை விதைக்கிறோமோ நாளைக்கு அதுதான் முளைக்கும். நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை விளைந்தது, தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை விளைந்தது. தீமை செய்யதை விட்டு விட்டு நன்மை செய்வதை தொடருங்கள். ஓ அப்பா கிட்ட தரணுமா பனியனு? அப்பா கிட்ட தரவா பனியனு? அப்பா டேபிள் தொடை கேட்குறாரு. அப்பா டேபிள் தொடை கேட்குறாரு. தரவா வேணாமா? டேபிள் தொடை கேட்குறாரு. தரேன். அப்பா பாவண்டா. சரி சரி வச்சுட்டேன் இந்த. அப்போ நான் நாளைக்கு திருப்பதி கொண்டு துவைக்கிறேன்னா பின்னாடி போ. டேப் மட்டும் ஓட்டினேன்ல. சரி ஓகே. போ பின்னாடி போ பார்த்து முல்லாம் போ. கரெக்டே போட்டிடுறேன் என்ன? ஓகே டிஃபன்லாம் முடிச்சிட்டிங்களா? ரைட். இப்போ நான் குளிச்சுட்டு ஒய்ஃபும் குளிச்சுட்டு இருக்காங்க. கோயிலுக்கு கிளம்பிடுவோம். இப்போ போனால் இத்தனை நாளைக்கு மதியானம் ஒரு 11-12 மணி தான் வருவோம். எடுத்த ஃபுட்டேஜ் வீடியோஸ் எல்லாம் நாளைக்கு மதியானம் 1 மணி 2 மணி போகிறதுக்கு போடுவேன் பாருங்கள். ஆனால் இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு நம்ம சேனல்லையே சுரேஷ் பாபு 25 சேனல்லையே 250 சேனல்லையே ஒரு பப்பட் கூட ஒரு இன்டர்வியூ இருக்கும். காலைல கூட அந்த டைலர் போட்டோம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு மறந்துடாதீங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் நான் திருப்பதியில் போய் பார்ப்பேன். ஓகேங்களா? குளிக்க போகிறேன், குளிச்சுட்டு கிளம்பிடுவேன். பாய். மறந்துடாதீங்க, இன்டர்வியூ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கம்ஃபார் என்டர்டெயின்மெண்ட் சேனல் இருக்கு இல்லையா, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்டு தான், அவர் தான் படம் எடுக்க போகிறார். இப்போ மெயின் ஃபிலிம் எடுத்துகிட்டு ப்ரிவியூ தேட்டரில் போட்டு தேட்டரில் போட்டால் போடுவோம், இல்லாட்டி ஓடிடியில் விற்றாலும் விற்போம். படம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. அதை நான் எதுக்கு கோயம்புத்தூரில் போய் நடிக்கணும், சென்னையில் நடிங்க சார்னு சொல்லிட்டார் அவர். ரொம்ப நல்லதாக போச்சு. தேங்க்யூ சுரேஷ் கண்ணன். பை, டேக் கேர். நாளைக்கு பார்க்கலாம்.